வணக்கம். கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் ஃப்ரெஷ்ஷாக உடனே பறித்து ஒரு கலவை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை ஒரு 4-5 இனுக்கு ஒடிச்சுங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் கொஞ்சம் இந்த அளவு எடுத்துங்க போதும். ஒரு கொஞ்சமாக சாதம், ஒரு 2-3 பேர் கூட சாப்பிட்லாம் அந்த சாதத்தை. இதை எடுத்து நல்லா அலசிட்டு க்ளீன் பண்ணி உருவி வச்சுங்க. 1 ஸ்பூன் மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம். இதை க்ளீன் பண்ணி வச்சுட்டு இதை என்ன பண்ண போகிறோம், தனித்தனியாக வறுக்க போகிறோம். மிளகு ஜீரகத்தை தனியாக வறுத்து எடுத்துங்க. முருங்கைக்கீரையும் அதே மாதிரி தனியாக, இது ரெண்டுத்தையுமே நெய்யில் தான் வறுத்து எடுத்துருக்கேன். இதை நெய்யில் பொரித்து கூட எடுத்துக்கலாம். நெய் கொஞ்சம் நிறையா இருந்ததுன்னா போட்டு அந்த கீரையும் பொரித்து எடுத்துக்கிட்டு மிளகு ஜீரகத்தையும் பொரித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதிலேயே வெரைட்டி ரைஸை கிளறிடலாம். நம்ம நல்லா மொறுமொறுன்னு வர்ற அளவுக்கு நல்லா அழகாக அதை நெய் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துங்க. ரெண்டையும் கொஞ்சம் நேரம் ஆற வச்சு மிக்சியில் பொடி பண்ணிக்கலாம். இதில் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு தேவைப்பட்டால் கூட போட்டுக்கலாம். இதுவே போதும், ரொம்ப ருசியாக இருக்கும். ரெண்டையும் நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ தாளிக்கலாம். அடுப்பில் கடாயை வச்சு கொஞ்சம் நெய் சேர்த்து கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்க்குறோம். இதில் காரத்துக்கு நீங்கள் காஞ்ச மிளகாய், பச்சை மிளகாய் இன்னும் கூட வேணும்னா சேர்த்துக்கலாம். இந்த பொடியை சேர்த்து சாதம், உப்பு போட்டு நம்ம கிளறி எடுத்துக்கலாம். இல்லைன்னா இதோடய கொஞ்சம் வெங்காயம் சேர்த்து வதக்கிட்டு 2 முட்டையை நல்லா உடச்சி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் சாதத்தை போட்டிங்கன்னா நல்லா ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்கும். எப்படி வேணாலும் நம்ம கிளறி கொடுக்கலாம். இதில் தேங்காயும் சேர்த்துக்கலாம். விருப்பப்பட்டால் கேரட்டை கொஞ்சம் துருவி போட்டு சேர்த்து இதுலேயும் செய்யலாம். முட்டை சேர்த்து செஞ்சால் இன்னும் நல்லா ருசியாக இருக்கும். சாதாரணமாக இப்படி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடியை நம்ம கலவை சாதத்துக்கும் பயன்படுத்தலாம். முட்டை ஆம்லெட் போட்டிங்கன்னா அது மேலே தூவிக்கலாம். தோசை செஞ்சாலும் அது மேலே தூவி சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களோட கருத்தை எனக்கு சொல்லுங்கள். நன்றி, மகிழ்ச்சி.